Hello everyone, welcome back to our channel. So வாங்க கொஸ்டினோட சொல்யூஷன்ஸை பார்க்கலாம். A boat takes 2 hours to go 8 kilometer. 2 hours to go 8 kilometer and come back in still water. போயிட்டு வரீங்க, அப்போ எவ்வளோ கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணுறீங்க? 16 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணுறீங்க. எவ்வளோ ஹவரில்? 2 ஹவரில். A boat take 2 hours to go 8 kilometer and come back in still water. Still waterனா ஓடாத தண்ணி இல்லை. அப்போ ஓடாத தண்ணியோட வெலாசிட்டி யூன்னு வச்சுக்கோ. அப்போ ஓடாத தண்ணியோட வெலாசிட்டி என்ன? 8 km/h. kmph or km/h. டைம் டேக்கன் ஃபார் கோயிங் 8 km upstream எவ்வளோ டைம் ஆகுதுன்னு கேட்குறாங்க. அப்ஸ்ட்ரீம் ஃபார்முலா என்ன சார்? அப்ஸ்ட்ரீம் பார்த்தீங்கன்னா டிஸ்டன்ஸ் பை வெலாசிட்டி. ஸோ அப்ஸ்ட்ரீம் நீங்கள் எதிர்த்து போகிறீங்க, அப்போ u - v. கரெக்டா? அண்ட் கம்மிங் பேக் டவுன் ஸ்ட்ரீம்க்கு எவ்வளோ டைம் ஆகுது? u + v. கரெக்டா இல்லையா? ஓகே சார். இப்போ டோட்டல் டைம் எவ்வளோ ஆகுதுன்னு கேட்குறாங்க. ஓகே, வெலாசிட்டி இதுக்கு கொடுத்துட்டோம், அப்போ டைம் மட்டும் தானே வேணும். ரொம்ப சிம்பிள். 8 divided by 8 - 4 8/4 which is equal to 2 hours. 2 hours என்ன? 120 minutes. கரெக்டு தான். நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேனே, அப்ஸ்ட்ரீமில் நம்மளுக்கு டைம் வந்து அதிகமாக வந்திருக்கு. ஆமாம், அப்ஸ்ட்ரீமில் அதிகமாக ஒரு எதிர் நீச்சல் அடிச்சுட்டு போகிறீங்க. இந்த டவுன் ஸ்ட்ரீம் என்ன ஆயிரும்? 8 + 4 வந்து 12 ஆயிருமா? அப்போ 8/12 which is equal to 2/3. கரெக்டா? 2/3 hour. இதை மினிட்டாக மாற்றி 2/3 × 60 போட்டோன்னா உனக்கு 40 minutes ஆயிரும். அப்போ நல்லா பாரு, நார்மலாக அவனுக்கு போகிறதுக்கு 1 மணி நேரம் ஆகும், வரதுக்கு 1 மணி நேரம் ஆகுது. கரெக்டாக இல்லையா? ஏன்னா 2 ஹவரில் போயிட்டு வர, அப்போ என்ன போகிறதுக்கு 1 மணி நேரம், வரதுக்கு 1 மணி நேரம். ஆனால் இப்போ வந்து எதிர் நீச்சலில் போகிறான்னா 2 மணி நேரம் ஆகுது போகிறதுக்கு மட்டும். அதே தண்ணியோட வேகத்தோட சேர்ந்து வரானா 40 நிமிஷத்துலேயே வந்துடுவான். இப்போ டோட்டல் டைம் எவ்வளோ ஆகுதுன்னு கேட்டாங்க. 160. உனக்கு வேணும்னா டோட்டல் டைம் இஸ் ஈக்குவல் டு இந்த இப்படியே எழுதிக்கோ. டைம் டேக்கன் ஃபார் அப்ஸ்ட்ரீம் ப்ளஸ் டைம் டேக்கன் ஃபார் டவுன் ஸ்ட்ரீம். ஸ்ட்ரெயிட்டாக சிம்பிளிஃபை பண்ணிக்கோ. இப்போ நீங்கள் பார்த்த சொல்யூஷனை பெரிய லாங் வீடியோலேருந்து நாங்கள் கிளிப்பாக எடுத்து போட்டிருப்போம். ஸோ மேபி உங்களுக்கு புரியல அப்படின்னா எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு டெடிகேட்டான சொல்யூஷனும் கொடுக்குறோம். ஓகேவா? இதில் புரிஞ்சிடுச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ண முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.